ஃப்ரெண்ட்ஸ் என்ன பிட்டு போடுறேன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக இன்னும் 2 ப்ராப்ளம் இதில் நோட் பண்ணேன். சரி அதையும் உங்களுக்கு கவர் பண்ணிடலான்ட்டு. இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா ஸ்பீக்கர் வந்து போயிருச்சு. அதை வந்து நீங்கள் சப்போஸ் பாடலை என்னடா பிரச்சனைன்னு யோசிச்சிங்கன்னா இந்த ஸ்பீக்கர் டெர்மினல்ஸை செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்பீக்கர் டெர்மினல்ஸை ஓம்ஸ் செக் பண்ணி பார்த்தேன். உள்ள ஏதோ கேபிள் கட் ஆகிருக்கு போல். நான் எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிட்டேன். பட் அப்பவும் பாடலை. சரி அதுக்கப்புறம் என்னன்னு நோட் பண்ணும்போது தான் இந்த யூஸ்வலாக வந்து இந்த ரெக்கார்ட் ஸ்விட்ச்னு ஒன்று இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதா, இந்த சுவிட்ச் இருக்குது தெரியுமா, இது வந்து யூஸ்வலாக ரெக்கார்ட் ப்ரெஸ் பண்ணும்போது இது வந்து உள்ள நகரும். ஓகே, இந்த சுவிட்ச் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அது அப்படியே ஆக்சிடைஸ் ஆகிருக்கும். அதனால பாட்டு வந்து சரியாக வெளியே வராது. ஸோ அதனால் வந்து இதை ஒரு 2-3 தடவை ஷேக் பண்ணிவிட்டு இல்லை இதில் சுவிட்ச் கிளீனிங் ஆயில் போட்டு 2-3 தடவை இதை வந்து இந்த மாதிரி நகர்த்தி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து ஒழுங்காக ப்ளே ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபைனலாக வந்து நம்மளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் ஸ்பீக்கர் கிடச்சிருச்சு. இன்னொரு செட்லேருந்து எடுத்துட்டோம். ஸோ இதை வந்து இன்னி போட்டு நம்ம வந்து செக் பண்ணி பார்க்க வேண்டியது தான்.